பீச் ஹவுஸ் அப்படின்னு நீங்கள் வாங்க போனாலே கோடிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ஆரம்பிக்கும். ஏன்னா லேண்டே வந்து பார்த்தீங்கன்னா க்ரோர் கணக்கில் வரும். ஸோ நம்ம ECRல ஒரு அழகான பீச் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸ் பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. பேர்ல் பீச் ப்ரொமோட்டர் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ 77 ஏக்கரில் ஒரு ப்ரீமியமான ப்ராஜெக்ட். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீனியர் சிட்டிசன் ரீக்ரியேஷன் சென்டர், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைடான ரோட்ஸு, பிரைவேட் பீச் ஆக்சஸோட இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பின்னாடி இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. மொத்தம் 30 வீடு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 வீடு வந்து உள்ளே வந்து புக் ஆகிருக்கு. இப்போ வீடு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு 1125 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு பில்டப் பண்ணி வீடு வந்து கட்டி கொடுக்குறாங்க. 636 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் பீச் ஃபேஸிங் இது. ஸோ வீடு பால்கனிலேருந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பீச் வந்து தெரியும். ஸோ நல்ல லொக்கேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றின மற்ற டீட்டெயில்ஸ்க்கு வீடியோலேயே பேர்ல் பீச் ப்ரொமோட்டர்ஸ் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு கமிஷனும் நீங்கள் கொடுக்க வேண்டியது கிடையாது. நீங்கள் சைட்டை வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டியுமே கொடுக்குறாங்க.